கள்ளிச்செடியின் காதலன் நான். முட்கள் இருப்பதால் தான் என்னவோ என்னை யாரும் முத்த விடுவதும் இல்லை. முட்கள் இருப்பதால் தான் என்னவோ என்னை யாரும் முத்தமிடுவதும் இல்லை. நான் ஒதுக்கப்பட்டவளோ அன்பு இல்லாதவளோ இல்லை. யாரும் என் அருகில் வருவதில்லை. முட்கள் மட்டும்தான் என் தோற்றத்தில் உள்ளது. என்னுள்ளும் அன்பு இருக்கிறது. ஏ கள்ளி, காதலன் நான் கூடவா உன்னை முத்தமிடக்கூடாது? ஏ கள்ளி, காதலன் நான் கூடவா உன்னை கட்டித் தழுவக்கூடாது? கள்ளியே, என் கள்ளியே, ஏ கள்ளிச் செடியே, நான் உன்னை நேசித்தவுடன் உன் தோற்றம் எனக்கு பெரிதாய் தெரியவில்லை. நான் உன்னை ரசிக்க ஆரம்பித்து விட்டேன். மேலும் என்னை கொள்ளுதடி உன்மேல் பூத்த கள்ளிப்பூ. எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவளே, தனிமையாய் தவமிருப்பவளே, முட்களால் முகத்தில் பொட்டு வைத்தவளே, கதிரவனால் காயப்பட்டாலும் கலகலப்பாக வளர்பவளே, ஈரம் தேவையில்லை உனக்கு, யாருக்கும் பாரமாய் நீ இல்லாததால். கற்புள்ள கள்ளியே, நீதானடி என்றுமே எனது காதலி. ஏய் பெண்ணே, கள்ளியை போல் தோற்றம் கொள், யாரையும் உன்னை நெருங்க விடாதே. ஏய் பெண்ணே, கள்ளியை போல் தோற்றம் கொள், யாரையும் உன்னை நெருங்க விடாதே. நீ அனாதை இல்லை, நீ அனாதை இல்லை கள்ளியே. அன்பு காட்டி வேஷம் போட்டு நடித்து வாழும் இவ்வுலகில் தனியாய் தனித்து ஒதுக்கப்பட்டு வாழ்ந்து வரும் கள்ளியே, நீ அனாதை இல்லை கள்ளியே. மானிடனே, உனது அருகில் 1000 உறவுகள் பொய்யாக இருக்கிறது. உனது அருகில் 1000 உறவுகள் பொய்யாக இருக்கிறது. கவலையை விடு, என்னை போல் தனியாக வாழ்ந்து விடு. பொய்யான உறவுகளும் இல்லை, உண்மையானவர்கள் நெருங்குவதும் இல்லை. பொய்யான உறவுகளும் இல்லை, உண்மையானவர்கள் நெருங்குவதும் இல்லை என்னிடம். ஆனாலும் நான் ஆனந்தமாய் வாழ்கிறேன். ஆனாலும் நான் வாழ்கிறேன் ஆனந்தமாய். கள்ளிச்செடி. என் வீட்டு தோட்டத்தில் கள்ளிக்கு இடம் கொடுத்தேன். என் வீட்டு தோட்டத்தில் கள்ளிக்கு இடம் கொடுத்தேன். மற்ற செடிகள் ஏளனம் செய்தது. கள்ளிக்கு கவலை இல்லை, உண்மையாக காதலித்தது மற்ற செடிகளை. இன்றைக்கும் மற்ற செடிகளுக்கு கள்ளியை பிடிக்கவில்லை, அவமானப்படுத்தியது. இன்றைக்கும் மற்ற செடிகளுக்கு கள்ளியை பிடிக்கவில்லை, அவமானப்படுத்தியது. அறியாமல் பேசுவதை உணர்ந்த கள்ளி, அவர்கள் பேசுவதை உணர்ந்த கள்ளி, உனக்கு எப்போதுமே காவலன் நான் தான் என்று மனதில் மகிழ்ந்து கொண்டது. உனக்கு எப்போதுமே காவலன் நான் தான் என்று மனதில் மகிழ்ந்து கொண்டது எனது கள்ளிச்செடி. என் வீட்டில் பூச்செடிகள் நட்டு வைத்தேன். பூக்கள் அனைத்தும் பறிகொடுக்கப்பட்டது. என் வீட்டில் பூச்செடிகள் நட்டு வைத்தேன். பூக்கள் அத்தனையும் பறிகொடுக்கப்பட்டது. கள்ளியை காவலுக்கு இட்டேன். பூக்கள் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறது. கள்ளிக்கு ஒரு பேராசை இருந்தா என்ன கவிதை எழுதியிருக்குன்னு பாருங்க. கள்ளிக்கு ஒரு பேராசை இருந்திருந்தா, அழகாய் பிறந்ததால் என்னவோ என்னை அழிக்கின்றார்கள் இந்த மானிடர்கள். இப்படிக்கு கள்ளி. வெறுப்பவர்கள் அதிகம் என்பதற்காக நான் வீழ்வதும் இல்லை. வெறுப்பவர்கள் அதிகம் என்பதற்காக நான் வீழ்வதும் இல்லை. ரசிப்ப யாரும் இல்லை என்பதற்காக நான் அழுவதும் இல்லை. என்னை ரசிக்க யாரும் இல்லை என்பதற்காக நான் அழுவதும் இல்லை. உண்மையான உருவம் கொண்டதால் ஒதுக்கப்பட்டேன் பாரிதனில். உண்மையான உருவம் கொண்டதால் ஒதுக்கப்பட்டேன் பாரிதனில். கள்ளிக்கு கண்ணீர் கதையா இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கள்ளி கண்ணீர் கதையா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அன்பு காட்டவும் யாரும் இல்லை, அடைக்கலம் கொடுக்கவும் யாரும் இல்லை, என் மேல் இஷ்டப்படவும் யாரும் இல்லை,
நான் பூத்ததற்கு சீர் செய்யவும் ஆளில்லை. மனம் கொண்டு மணக்கவும் யாருமில்லை, என்னை மனம் கொண்டு மணக்கவும் யாருமில்லை. ஆனாலும் தாய்மையுடன் பால் சுரக்கிறேன் என் உடல் முழுதும். ஆனாலும் தாய்மையுடன் பால் சுரக்கிறேன் என் உடல் முழுதும். ஒரு கள்ளிச்செடி தாய்மை ஆயிடுச்சுன்னா இப்படி ஒரு கண்ணீர் கதையை செல்லுதுங்க. சிலரின் வாழ்க்கையும் காதலும் அவர்களது துணைகளுடன் கள்ளிச்செடி போல்தான் தூர நிறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு கள்ளி சமுதாயத்துக்கு சொன்ன ஒரு கவிதை, ஒரு கள்ளிச்செடி சமுதாயத்துக்கு சொன்ன கவிதை. சிசு கொலைக்கு என் உதவி வேண்டும், தீமைக்கு மட்டும் என்னை வைத்துவிட்டு தனிமைப்படுத்திய தரம் கெட்ட சமுதாயமே, உன்னுடன் சேர்ந்து வாழ்வதை விட நான் தனித்து வாழ்வதுதான் எனக்கு அழகு என்றது கள்ளிச்செடி. அருமையான